என் பிள்ளையே, உன்னை கேலி செய்த அந்த இடத்திலே, உன்னை இகழ்ந்து பேசின அந்த கூட்டத்தின் முன்னே, நீ தலை குனிந்து நின்ற அந்த தருணத்திலே, நீ உள்ளுக்குள் உடைந்து அழுத அந்த இரவிலே, நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் சுமந்த அந்த அவமானத்தின் பாரத்திலே, நான் உன்னுடன் இருந்தேன். உன் கண்ணீரை நான் பார்த்தேன். உன் மனக்குமுறலை நான் கேட்டேன். உன் இதயம் சிதைந்த சத்தத்தை கூட நான் உணர்ந்தேன். இப்போது நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன். உன்னை கேலி செய்த இடத்தில் உன் தலையை உயர்த்தப் போகிறேன். நீ தோல்வி என முத்திரை குத்தப்பட்ட அந்த இடமே உன் சாட்சியின் மேடையாக மாறும். நீ நிராகரிக்கப்பட்ட அந்த கதவே உன் நுழைவாயிலாக மாறும். நீ மறுக்கப்பட்ட அந்த வாய்ப்பே உன் வெற்றியின் துவக்கமாக மாறும். அவர்கள் சிரித்தார்கள். அவர்கள் உன்னை சிறிதாக்கி பேசினார்கள். அவர்கள் உன் கனவுகளை கிழித்து வீசினார்கள். ஆனால் அவர்கள் அறியவில்லை, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீ மனிதர்களின் கண்களில் தோல்வி ஆனாலும் என் கண்களில் நீ வெற்றி பெறப்போகும் ஒருவன். நீ கூட்டத்தில் கீழே நின்றாலும் என் திட்டத்தில் நீ மேலே வரப்போகிறாய். நீ உன் தலையை குறிந்தது பலவீனத்தால் அல்ல, அது காயப்பட்ட இதயத்தின் சுமை. ஆனால் அந்த சுமையை இப்போது நான் எடுக்கிறேன். உன்னை அவமானப்படுத்திய வார்த்தைகள் இனி உன் நினைவில் காயமாய் இல்லை. அது உன் சாட்சியின் அத்தியாயமாக மாறும். நீ கேலி கேட்டு மௌனமாய் இருந்தாய். நீ எதிர்த்து பேசவில்லை. நீ உன் மனவேதனையை உள்ளுக்குள் தாங்கினாய். அதற்காகவே நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ அமைதியாக இருந்த ஒவ்வொரு தருணமும் என் முன்னிலையில் பிரார்த்தனையாக இருந்தது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் என் புத்தகத்தில் எழுதப்பட்டது. இன்று நான் உனக்கு அறிவிக்கிறேன், அவமானம் உன் அடையாளம் அல்ல, அது உன் பருவம் மட்டுமே. நீ அவமானத்தில் விதைக்கப்பட்டாய், ஆனால் மகிமையில் அறுப்பாய். நீ கேலி செய்யப்பட்டாய், ஆனால் கௌரவத்தில் நிறுத்தப்படுவாய். நீ நிராகரிக்கப்பட்டாய், ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவனாய் மாறுவாய். உன்னை பார்த்து இவனால் எதுவும் ஆகாது என்று சொன்னவர்கள் ஒருநாள் இவனால்தான் இது நடந்தது என்று சொல்லப் போகிறார்கள். நீ தலை குனிந்து நின்ற அந்த தரையில் நான் உன் கால்களை நிலைநிறுத்தப் போகிறேன்.